இன்றைக்கி வந்துட்டு எனக்கு வீட்டுக்கு முன்னாடியில இருந்து நிறைய பீர்க்கங்காய் நார் கிடச்சிருந்துச்சு. ஸோ அதை வந்துட்டு நான் உங்களுக்கு காட்டலான்னு நினச்சேன். ஸோ இது வந்துட்டு நல்லா காஞ்ச ஒரு பீர்க்கங்காய் நார். ஸோ இதுக்குள்ளே இருந்து இந்த மாதிரி சீட்ஸ் கிடைக்கும். இது வந்துட்டு நமக்கு தேவையில்லை. அடுத்தது வந்துட்டு இதோட ஸ்கின் வந்துட்டு நமக்கு ரிமூவ் பண்ணி எடுக்கலாம். அது வந்துட்டு ரொம்ப ஈஸியாக வந்து நமக்கு ரிமூவ் பண்ணி எடுக்க முடியும். இது வந்துட்டு இயற்கையிலிருந்தே கிடைக்கிற ஒரு ஸ்க்ரப்பர். இந்த வில்லேஜ் சைட்லலாம் வந்துட்டு இன்னும் இது யூஸ் பண்ணுறாங்க. சிட்டியில் இருக்கவங்களுக்குலாம் வந்துட்டு இது நாட்டு மருந்து கடை இல்லை ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்லலாம் இருந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். நீங்கள் லூஃபா ஸ்க்ரப்பர் சொல்லி சர்ச் பண்ணாலே உங்களுக்கு இது கிடைக்கும். ஸோ நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற பிளாஸ்டிக் இல்லைன்னா சிலிகான் ஸ்க்ரப்பரை விட இது நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு இருக்கிற டவுட் என்னென்னா இது வந்துட்டு சாஃப்டாக இருக்குமா தான். இது வந்துட்டு நல்லா சாஃப்டாக தான் இருக்கும். இது எப்படி யூஸ் பண்ணோன்னா இதில் இருக்கிற சீட் அண்ட் ஸ்கின் எல்லாம் ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு தண்ணியில் 1 hour டிப் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணும்போது மட்டும் பண்ணால் போதும். அதுக்கப்புறம் இது வந்துட்டு நார்மலாக உங்களை நீங்கள் எப்படி ஸ்க்ரப்பரை யூஸ் பண்ணுறேனோ அதே மாதிரி நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள்.